ஓம் நமோ வெங்கடேசாய நம. அனைவருக்கும் வணக்கம். நாளை காலை 10 மணி அளவில் டிடிடியோட சேவா எலக்ட்ரானிக் டிப்பு துவங்குது. இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே உங்களுடைய ஆதார் கார்டு, நீங்கள் என்ன மொபைல் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ரெண்டையும் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கூட இன்னொருத்தருக்கும் சேர்த்து புக் பண்ணலாம். அதிகபட்சம் 2 பேர் வரைக்கும் தான் புக் பண்ண முடியும். இது 2 பேர்த்தோட யாரோடைய கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பரும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கட்டாயம் அவங்களுடைய ஆதார் நம்பரும் இதோட சேர்த்து இணைக்கணும். இது எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் இதை கேட்டுக்கிட்டே உங்களுடைய மொபைலில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, மொபைலில் ப்ளே ஸ்டோர்னு ஒன்று இருக்கும். அதில் போய் டிடிடி ஆப்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஆப் டவுன்லோட் ஆகிடும். அந்த டவுன்லோடு ஆனதுக்கு அப்புறமேலு பார்த்தோம் அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற மாதிரி ஒரு லாகின் காமிக்கும். அதில் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை வச்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா, லெஃப்ட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணியும் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அடுத்தது எலக்ட்ரானிக் டிப் கண்டினியூவான்னு கேட்கும். கீழே ப்ளூ கலரில் கண்டினியூ நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில் கேட்பாங்க. அதாவது மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, கண்ட்ரி, ஸ்டேட் எல்லாம் கேட்பாங்க. இதை கட்டாயம் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பர்சனல் டீட்டெயில் கேட்பாங்க. அந்த பர்சனல் டீட்டெயிலோட கூட யாருது நீங்கள் பதிவு பண்ண போகிறீங்களோ அவங்களுடையதும் இணைக்கணும். ஆதார் நம்பர்லாம் கட்டாயம் இணைக்கணும். ஏஜெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் சேர்த்துனதுக்கு அப்புறமேலு என்ன சேவாங்கிறத காமிக்கும். தோமால சேவா, அர்ச்சனை சேவா, சுப்ரபாத சேவா, அஷ்டதள பாத பத்மாராதனை சேவா காமிக்கும். இதில் சுப்ரபாத சேவாவுக்கு மட்டும் 120 ரூபா. இது சுப்ரபாத சேவா ஆண்டு முழுவதும் நடக்கும். 120 ரூபாயில் பெருமாளை குலசேகரப்படியினுடைய அருகில் நின்று தரிசிக்கலாம். நம்ம அவசரமாக சாமி பார்த்துட்டு அந்த இடத்துல போய் ஜரிகண்டின்னு எல்லாத்தையும் வேகமாக தள்ளிவிட தான் பார்ப்பாங்க. ஆனால் இதுலாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஒரு 120 ரூபாயில் பெருமாளை குலசேகரப்படியினுடைய அருகில் நின்று ஒரு 1/2 ஹவருக்கு மேலே நம்ம தரிசனம் பண்ணலாம். செலக்ட் ஆல் சேவாஸ்ன்னு கொடுத்துருங்க. இதில் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன சேவாவில் செலெக்ஷன் ஆகிருக்கிறோம் அப்படிங்கிறத ஆஃப்டர் 2 டேஸ்க்கு அப்புறம், அதாவது 21ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு மேலே தான் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதில் எல்லா சேவாவும் எல்லா நாளும் நடக்கும்னு சொல்ல முடியாது. அஷ்டதள பாத பத்மாராதனை சேவா வாரத்தில் 2 நாள் மட்டும்தான் நடக்கும். அடுத்தது நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி கொடுத்துருவாங்க. அதாவது நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடி கொடுத்துருவாங்க. அதோட அக்னாலஜ்மெண்ட்டும் நம்ம மொபைலுக்கு வந்துடும். லக்கி டிப்னுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 21ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு மேலே தான் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் சுப்ரபாத சேவாவை தான் எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கட்டாயம் நம்ம அக்டோபர் மாதம் பெருமாளை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நம்ம செலெக்ஷன் ஆகிட்டோம் அப்படின்னா ரேண்டம் அலாட்டடில் தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க. எக்ஸாம் ரிசல்ட்டு மாதிரி நம்ம ஐடி நம்பர் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் விட்டுருவாங்க. வயா எஸ்எம்எஸ் மூலயமாவும் நமக்கு எஸ்எம்எஸ் கிடைக்கும். நம்ம மெயில் ஐடிக்கும் அனுப்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன சேவாவுக்கு செலெக்ஷன் ஆகியிருக்கிறோம் அப்படிங்கிறது சொல்லிவிடுவாங்க. இதோடைய பேமெண்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் மூலியமாக ஆன்லைன்லேயும் ஆன்லைனில் கண்டிப்பாக கட்டணும். 2 நாளைக்குள்ளே அதை கட்டிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டவுன்லோடு த டிக்கெட், அந்த டிக்கெட் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த டிக்கெட்டில் பார்த்திங்கன்னா நம்ம எப்போ ரிப்போர்ட்டிங் டைம் ப்ளஸ் எப்போ அங்கே இருக்கணுங்கிறத கொடுத்துருவாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.